கேட்டேன்ல, சர்வீஸ் ப்ரொவைடர் இருந்து வாங்கிட்டீங்களா? அவங்க இடத்துல மெயில் பண்ணிருக்காங்க. இப்போ வந்துடும் சார். அந்த மெயில் வந்ததும் உடனே பிரிண்ட் அவுட் எடுத்து எடுத்துக்கியா? சரிங்க போயா. நிச்சயமா நம்ம சுரேகாவுக்கு ஏதோ ஒரு நடந்திருக்கும்னு எனக்கு பயமாவே இருக்கிறான். எனக்கு அந்த பயம் ஆரம்பத்துல இருக்குதா? ஆரம்பத்துல நான் கூட இந்த ஹரிதாவோட வேலையா தான் இருக்கும். அங்கே சுற்றி சீக்கிரமா வந்துடுவான்னு நினைச்சேன். ஒரு தகவல் கூட வரலையா? சம்திங் இஸ் டெஃபினெட்லி ராங். போலீஸ் நிச்சயமா விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்ககிட்ட போய் என்னெல்லாம் முன்னாடி இருக்குன்னு சொல்லி கேட்கலாம். அதை விட போலீஸ்ல டிபெண்ட் பண்ணி நாம இருக்கக்கூடாதுடா. நாம ஒரு பக்கம் தனியா கேட்கலாம். அப்புறம் என்ன பண்ண போறோம்? எங்க நடந்துட்டு போறோம்? சிம்பிள் விஷயம் தானே. இப்போ வழக்கமா நம்ம வீட்டுல யாராச்சும் காணாம போனா நாம என்ன பண்ணுவோம்? அது இல்லடா. சிம்பிள் நம்ம போஸ்ட் அடிச்சு எல்லா இடத்துலயும் ஓட்டலாம்ல. ஒருவே நாம ரிவார்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. அட்லீஸ்ட் பணத்துக்காகவாச்சும் யாராச்சும் நமக்கு கால் பண்ணுவாங்கல்ல. இது கிடையாதுயா. சாதாரணமா காய்கறி வாங்குற விஷயத்துக்கு ஒரு மதர்களும் அவ்வளவு கௌரவம் வைப்பாங்க. ஒரு வயசுல போது காரணம் தெரிஞ்சிச்சுன்னா முதல் காரியமா ஊருக்கு ரொம்ப பேசுவாங்க. என்ன